ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். தெய்வாசுர சம்பந்த விபாக யோகா அதுதான் பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் அது எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? துர்கா மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, நம்ம நேற்றுக்கு அத்தியாயம் 15 பார்த்தோம். புருஷோத்தம யோகம், புருஷர்களில் உத்தமர் புருஷோத்தமர் பகவான், வேதத்தின் ரொம்ப ரகசியமான பகுதி. அது நம்ம நேற்றுக்கு 15வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். ஆலமரம், தலைகீழ உள்ள ஆலமரம், அதை பத்தி யார் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த ஆலமரம்ன்றது இந்த ஜட உலகத்தை குறிக்குது. நிஜமான மரம் அப்படின்றது பகவானோட லோகம். பகவான் லோகத்து பிரதிபிம்பம் அதுதான் இந்த ஜட உலகம். தலைகீழா உள்ள ஆலமரம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இலைகள்லாம் வேதங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிரான்ச்சஸ்லாம் லோவர் அண்ட் அப்பர் பிளான்டட் சிஸ்டம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் டிப் ஆஃப் பிரான்ச்சஸ் அதெல்லாம் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பழங்கள் அப்படின்றது தர்ம அர்த்த காம மோட்சம். அது அந்த மரம் நல்லா இப்படி செழிப்பா வளர்றதுக்கு காரணம் முக்குணங்கள். ஆத்மா முக்குணங்களோட சம்மந்தப்படும் போது நிறைய செயல்கள்ல நம்ம ஈடுபடுறோம். அதனால நமக்கு அந்த மரம் என்ன ஆகுது, ரொம்ப ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ஜட உலகம் ரொம்ப ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவான் தன்னோட விபூதிகளை குறிப்பிட்டு கொடுத்திருந்தாங்க. எப்படி எப்படிலாம் அவங்க சக்தி எல்லாம் ஊடுருவி இருக்காங்க. பகவானோட லோகம் எப்படி இருக்கும். ஆத்மாக்கள் 2 வகை, வீழ்ச்சி அடைகிறவங்க, வீழ்ச்சி அடையாதவங்க. நம்ம ஜடவுலத்துல உள்ளவங்க வீழ்ச்சி அடைகிறவங்க. அதே பகவானோட லோகத்துல உள்ள முக்தாத்மாக்கள் நித்திய சூரிகள்லாம் வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஆத்மாக்கள்லயே மிகவும் உத்தமர் யார் அப்படின்னா புருஷோத்தமர் பகவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படிப்பட்ட பகவானை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கிட்ட உடனே நம்ம என்ன பண்ணிடணும், பக்தி பண்ணி அவங்களை அடையணும் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். அதுல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த தலைகீழா உள்ள ஆலமரம், இந்த ஜட உலகம், அதை நம்ம பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால வெட்டி சாய்க்கணும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் போதுமா, இந்த ஜட உலகத்துல பற்று இல்லாமல் இருந்தால் மட்டும் போதுமா அப்படின்னா அது மட்டும் இல்லை. அதுக்கப்புறமும் நம்ம ஒண்ணு செய்யணும், உயர்ந்த பகவான்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டும் நம்ம அவசியம் கெட்டியா பிடிச்சுக்கணும். பொண்ணு இந்த உலகத்துல ரொம்ப பற்று இல்லாம இருக்கணும், அதே சமயத்துல பகவான்கிட்ட ரொம்ப பற்றுதலோடு இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். சரண்டர் ஆகணும். இப்ப இந்த ஆலமரத்துல ரொம்ப செழிப்பா வளருது அப்படின்னும் போது ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அப்படின்னா, தெய்வீக இயல்புகள் உள்ள செயல்கள், அசுர இயல்புகள் அது உள்ள செயல்கள், இதெல்லாம் தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அப்படிப்பட்ட இயல்புகள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் இந்த அத்தியாயத்துல. தெய்வீக அசுர இயல்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஞான யோகம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இந்த ஜட உலக விஷயங்கள், பிரகிருதி, அதை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். இங்க எப்படி நம்ம இருக்கோம், எதனால சம்மந்தப்பட்டிருக்கோம், இதுல நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படின்ற விஷயங்கள்லாம் தான் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு இப்போ இந்த ப்ரைடு, ஃபால்ஸ் ஈகோ அது இருக்கக்கூடாது. பக்தர்கள்லாம் எப்பயுமே ஹம்பிளா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஒரு விஷயம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம ஏதோ ஒண்ணு நம்ம அடையிறோம் நம்மளுக்கு அப்படின்னா தான் நம்மளுக்கு ப்ரைடு வரும் இல்லைங்களா? அப்ப நம்ம ஏதோ ஒண்ணு அடையிறோம்னா நம்ம கிட்ட ஒரு திறமைன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லைங்களா? அந்த திறமையால தான் நம்ம அதை அச்சீவ் பண்ணிருப்போம். அப்போ நம்ம அந்த திறமை அப்படின்றத வச்சு நம்ம அச்சீவ் பண்ணும்போது 7வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்லிருக்காங்க, உன்னுள் உள்ள திறமை நான் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னு நம்ம என்ன ஒண்ணு வாழ்க்கையில அச்சீவ் பண்ணாலுமே அது அதற்கு மூல காரணம் யாரு? பகவான். ஏன்னா மனிதர்கள் உள்ள திறமை நான் சொல்லியாச்சு. சோ அது நம்ம பக்தர்கள் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம் பகவத்கீதை மூலியமா. அப்ப நம்ம என்ன ஒண்ணு அச்சீவ் பண்ணாலுமே அது பகவானோட அனுகிரகத்துல அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுனாலதான் பக்தர்கள் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன அவங்க வாழ்க்கையில நடந்தாலும் பகவானோட அனுகிரகத்துல இதெல்லாம் அடைஞ்ச அப்படின்றத சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இதே ஒரு சாதாரணமா பக்தி இந்த வேதம், சாஸ்திரம், பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ரொம்ப பெருமை பண்ணிப்பாங்க. அப்ப இந்த ப்ரைடு எதனால எல்லாம் வரும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6 விஷயங்கள்னால வரும். ஒண்ணு, நல்லா படிச்சிருந்தா ரொம்ப ப்ரைடா இருப்பாங்க. நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நல்ல நாலேஜ்டா இருக்காங்க அப்படின்னா எப்படி இருப்பாங்க, ரொம்ப ப்ரைடா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி வெல்த், அதிகமா செல்வம் இருந்ததுனாலும் கண்டிப்பா ப்ரைடு, அகங்காரம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் பியூட்டி, எப்பயுமே அழகா இருக்காங்க அப்படின்னா
அதனாலயும் கொஞ்சம் கர்வம் வரும். அதே மாதிரி எப்பயுமே இளமையா இருக்காங்க அப்படின்னாலும் கர்வம் வரும். அதே மாதிரி நிறைய இந்த ஆஸ்டிரிட்டி தவங்கள், யாகம், தானம், தர்மம் இந்த மாதிரி விஷயங்கள், பக்தி சார்ந்த விஷயங்கள் ஈடுபட்டாலும் ஒரு கர்வம் வரும். நம்ம ரொம்ப ஆன்மீகத்துல நல்ல சிறந்திருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு கர்வம் வரும் இல்லைங்களா? நல்ல ஃபேமிலி அப்படின்னாலே அது ஒரு தனி ஒரு கர்வத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த 6 விஷயங்கள்னால நமக்கு பொதுவா கர்வங்கள் ஏற்படும். ஆனா இந்த 6 விஷயமே நம்ம செலக்ட் பண்ணி வந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப நமக்கே அந்த சாய்ஸ் இருக்கு. என்ன மாதிரி அழகா இருக்கணும், எவ்வளவு செல்வீகத்துல நம்ம இருக்கணும், எவ்வளவு நாலேஜ்டா நம்ம இருக்கணும், இதெல்லாமே நல்ல எந்த ஃபேமிலியில பிறக்கணும், எல்லாமே நம்மளோட விருப்பப்படி நடந்ததுன்னா நம்ம அந்த கர்ப்பப்படலாம். நான் வந்து நம்மளே டிசைட் பண்ணணும், நம்மளே எல்லாத்தையும் பண்ணணும். எல்லாமே பகவானால நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் இல்லைங்களா? இந்த நம்ம பார்த்த இந்த 6 விஷயங்களுமே வெல்த்தா இருக்கட்டும், நல்ல ஃபேமிலியா இருக்கட்டும், ஆஸ்ட்ரிக்டி பண்ற அந்த மனம், அதற்கான சந்தர்ப்பங்கள், பக்தி மார்க்கத்துல நம்ம நல்லா வரோம் அப்படின்னா கூட அந்த அந்த எண்ணம் அதுல ஈடுபடணும். அதுக்கப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் பகவானால கொடுக்கப்பட்டதுதான் இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய இந்த அதுக்கப்புறம் நல்ல ஃபேமிலியில பிறக்கிறது, எப்பயுமே இளமையா இருக்கிறது, அழகா இருக்கிறது, இது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணி நம்ம இஷ்டப்படி கிடையாது. எல்லாமே நமக்கா பகவான் கொடுத்த அனுகிரகம். அப்படின்னும் போது இந்த எண்ணத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃபால்ஸ் ப்ரைட் வராது இல்லைங்களா? ஆனா பொதுவா இந்த 6 விஷயங்கள் தான் அந்த ஃபால்ஸ் ப்ரைடுக்கு காரணமா நம்ம ஆஹ் இந்த சாஸ்திர முறைப்படி நம்ம பாக்குறோம். அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்? அந்த கர்வம் இருந்ததுன்னா அடுத்தது என்ன இருக்கும்? ஹம்பிள்னஸ் இருக்காது. நான் எனது அப்படின்னு அந்த அகங்காரம் இருந்தா நம்ம தவறான செயல்கள்ல ரஜோகுணம் தமோகுணத்துல இருப்போம் அப்படின்னு தாங்க தாத்பரியம். அப்ப நம்மளால என்ன செய்ய முடியாது? இந்த கர்ம பந்தங்கள்லாம் அனுபவிச்சு பிறப்பிறப்பு சுழற்சியில இருப்போம். சோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்த புரிதலோட இருக்கணும். எல்லாமே பகவானோட அனுகிரகம் அப்படின்றது அந்த அந்த ஒரு தாத்பரியத்தோட நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில அணுகணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் இல்ல தெய்வீக குணங்கள் எப்படி இருக்கும், அசுர குணங்கள் எப்படி இருக்கும், அதனால என்னென்ன கஷ்டங்களை அசுர குணத்துல உள்ளவங்க அடையிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, மங்களாச்சரண் வாசிச்சலாங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण गीता माताजी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम गीता माताजी, प्रणाम। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्दे अहं श्रीगुरो इदपदकमलं श्रीगुरुवैष्णवां च श्रीरूपं साग्रजातं सखगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सखगण ललिता श्रीविशाखान्वितां च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशे गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एव च पतितानां पावन्योभ्यो वैष्णव्योभ्यो नमो नमः। नमः ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत् हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमः भगवदन्याय कृष्णाय प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः। गुरुवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासक्ति देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य नित्यानंद प्रभु अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम
ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பிரணாம் கிருஷ்ணா. மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி 16.123 ஸ்லோகங்கள் வாசிச்சலாங்களா? ஹரே கிருஷ்ணா. माताजी हरे कृष्ण माताजी। ஹரே ओम श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः तैरस्य संवद्विवाह योगः। श्री भगवान् उवाच अभयं सत्त्वं संशुद्धिर् ज्ञानयोग व्यवस्थितिः ज्ञानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस् त्याग शान्तिरवैशुनम् दया भूतेष्वलोलुप्त्वम् माधवम् हरिरचापलम् तेजक्षमा हृदि शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदम् दैवी अभिजातस्य भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்றத பாக்குறோம். நம்ம இது வரைக்கும் நம்ம 12வது அத்தியாயத்துல இருந்து பகவான் நமக்கு குணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டுட்டே வராங்க இல்லைங்களா? 12.13 20 வரைக்குமே எப்படி இருந்தா பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. 13வது அத்தியாயத்துல ஞானம் அது என்ன அப்படின்றதுலயும் நமக்கு எப்படிப்பட்ட குணங்களோட நம்ம இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 13.8 ஸ்லோகங்கள். இப்ப அத்தியாயம் 16லயும் பகவான் வந்து 1, 2, 3 இந்த ஸ்லோகங்கள்ல குறிப்பிடுறாங்க. சோ கிருஷ்ண பக்தி அப்படின்றது நமக்கு என்ன தெரிய வருது? குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதாவது குணம் அதுதான் அந்த மாதிரி நல்ல ஒரு சத்துவ குணம் அதுல நம்ம வந்துட்டு நல்லபடியா நம்மள பழகி அதுல இருந்து நம்ம வந்துட்டு பக்தி மார்க்கத்துக்கு வந்தோம் அப்படின்னா அது நல்லா செழிப்பா இருக்கும் அப்படின்றதாங்க தாற்பயம். ரஜோகுணம் தமோகுணம் இருந்ததுன்னா பக்தி நல்லபடியா நமக்கு வெளிப்படாம இருக்கும். அதனால குணங்கள் ரொம்ப முக்கியன்றதுதான் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் பகவத்கீதையை நம்ம வாழ்க்கையின் வழிகாட்டி அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம இதுல என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது எந்த குணத்துல இருக்கணும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது அச்சமின்மை அப்படின்றத பாக்குறோம். இதுவும் ரொம்ப எப்படி ஹம்பிள்னஸ் ரொம்ப வந்துட்டு ஒரு அடையாளம்ன்றமோ அது மாதிரி அச்சமின்மை ஒரு ஃபியர்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்களே, பயம் இல்லாம இருக்கிறது. அதுவும் வந்து ஒரு டிவோட்டியோட நிலைப்பாடு. எதனால அப்படின்னா நமக்கு பயம்ன்றது இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இருக்கும் இல்லைங்களா? ஆபத்து அப்படின்றது இந்த சரீரம் சார்ந்த விஷயங்கள்ல தான் இருக்கும். ஏதோ நோய் வந்துருமோ இல்ல ஏதாவது நம்ம குடும்பத்துக்கு எதுவும் கஷ்டம் வந்துருமோ இந்த மாதிரி பயம் தான் நமக்கு பொதுவா இருக்கும். ஆத்மாவுக்குன்னு ஏதாவது பயம் இருக்குமா? ஏன்னா ஆத்மா அழியாதது இல்லைங்களா? எப்பயும் உள்ளது ஆத்மா. அப்ப பயம்ன்றதும் இருக்காது. பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையிறோம். எப்பயும் பரமானந்த நிலையில் இருக்கிறது. அப்ப பயம்ன்ற உணர்வு ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை. அப்போ ஒரு டிவோட்டி எப்படி இருப்பாங்க? ஆத்ம நிலையில தான் இருந்து பகவானை பக்தி பண்ணுவாங்க இல்லைங்களா? பண்டிதாசிரம தர்ஷனம் இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஞான சக்ஷு 13வது அத்தியாயத்திலும் பார்க்கிறோம். அந்த உடல் சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படின்னு நிலைப்பாடு தெரிஞ்சு ஆத்மா நித்தியமானது அப்படின்றலாம் தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நிறைய நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது இந்த ஆத்ம நிலை அப்படின் போது ஆத்மாவுக்கு எந்த பயமுமே கிடையாது இல்லைங்களா? அதனாலதான் அச்சமின்மைன்றதும் அந்த செல்ஃப் ரியலைஸ்டு சோலா உள்ளவங்களுக்கு ஒரு அடையாளமாவே இருக்கும். பிரகலாத் மகாராஜரை நம்ம பாக்குறோம். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்துச்சு. அது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணாங்க? பகவான் மேல நம்பிக்கை பக்தி இதை மட்டுமே அவங்க பண்ணாங்க. அவங்க வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்கள்ல இருந்து அவங்களால வெளியில வர முடிஞ்சது. துளி இடத்துல கூட பயம்ன்றது இல்லாம இருந்தாங்கன்றத நம்ம பாக்குறோம். அம்பரீஷ் மகாராஜரையும் நம்ம அதே மாதிரிதான் உதாரணமா பாக்குறோம். நிறைய டிவோட்டிஸ் எல்லாருமே பரிஷித் மகாராஜர்
அவங்களுக்கும் அந்த 7 நாள்ல மரணம்னோடனே பயந்து போய் தன்னை எப்படி காப்பாத்திக்கலாம் அப்படின்ற விஷயத்துல அவங்க யோசிக்கவே இல்லை. சரி, எனக்கு இது பகானை அடையும் ஒரு மார்க்கம், எனக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்படின்னு நினைச்சவங்க என்ன பண்ணாங்க, அத்தனை இருந்தது அவங்க கிட்ட இல்லைங்களா, பரிஷத் மகாராஜ் கிட்ட எல்லாமே இருந்தது. அத்தனையும் துச்சமா அப்படியே விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, பாகவதத்தை நல்லபடியா கேட்டு குரு அடைஞ்சு பாகவத்தை கேட்டு அவங்க பகானை அடைஞ்சாங்கன்றத பாக்குறோம். அப்ப அந்த பயமின்மைன்றத நம்ம டிஓடிஎஸ் எல்லார்கிட்டையும் நம்மளால அதை நல்லபடியா பார்க்க முடியும் இல்லைங்களா. அப்ப அது தெய்வீக குணம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல உள்ளவங்களுக்கு பயம்ன்றது இந்த சரீரம் சார்ந்த விஷயம்தான், ஜட விஷயத்தில் அம்சம் தான் பயம்ன்றது அப்படின்றது தெரிஞ்சு பயம் இல்லாம இருப்பாங்க. தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் பக்தியால தான் நம்மள தூய்மைப்படுத்திக்க முடியும் இல்லைங்களா. அப்ப நம்ம பக்தி பண்ணணும், அதன் மூலியமா நம்ம நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறது. நம்ம கிட்ட அனர்த்தங்கள் இருக்கும் இல்லைங்களா, காம லோப மோக மதம் ஆச்சரியம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி அனர்த்தங்கள்லாம் நம்மளை விட்டு போகிறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட அந்த ரஜோகுணம் தமோகுணம் எல்லாம் விட்டு போறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அப்புறம் நம்ம கிட்ட அந்த பாவங்கள் இருக்கும் இல்லையா. இது வரைக்கும் நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருப்போம், அதுல நிறைய தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நிறைய பாவங்கள் பண்ணிருப்போம். அப்ப அதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியில வரணும். அப்ப தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆத்ம நிலைக்கு நம்மள உணர்றது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். நம்மளை தூய்மைப்படுத்திக்கணும்னாலே இப்ப நமக்கு தெரியுது, பக்தி பண்ணி நம்மளை தூய்மைப்படுத்திக்கணும்னு. அப்ப நம்ம என்ன செய்யணும், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கணும். ஆன்மீக ஞானம் என்னது, நம்மளோட வேதங்கள் இல்லைங்களா. அப்ப அந்த வேதங்களை நம்ம நல்லபடியா பரம்பரையில இருந்து வர குரு கிட்ட இருந்து ஆச்சாரியர்கிட்ட இருந்து கேட்டு அதன்படிக்கு நம்ம ஞானத்தை விருத்தி செஞ்சு அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இல்லையா. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம தெய்வீக குணத்துல இருக்கோம் அப்படின்றது தெரிய வருது. அப்புறம் தானம், நம்ம கிட்ட உள்ள விஷயங்களை தானமா கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே வரும்போது எதையும் எடுத்துட்டு வரல இல்லைங்களா, எல்லாமே இங்க இருந்து நமக்கு கிடைச்சதுதான், பகவானோட சொத்து தான் எல்லாமே, இங்க இருந்து நம்ம எடுத்துக்கிட்டது. அப்படின்னும் போது அதை நம்ம என்ன பண்றோம், எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். சுய கட்டுப்பாடோட இருக்கிறது. நம்ம வாழ்க்கை ஏதோ ஒண்ணு மனம் போன போக்குல வாழறது அப்படின்றது கிடையவே கிடையாது. மனித வாழ்க்கைன்றது சுய கட்டுப்பாடோட ஒரு டிசிப்ளின் லைஃபா நம்ம வாழறது. அந்த டிசிப்ளின் என்ன அப்படின்றத நம்ம வேதத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேதத்தை முழுமையா தெரிஞ்சுக்க முடியாது, ஏன்னா நமக்கு அது ரொம்ப பெரிய ஒரு வாஸ்ட் சிலபஸ். அதே மாதிரி அது நம்மளுக்கு புரியறது ரொம்ப சிரமம் இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம், பாகவதத்தை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பாகவதம்ன்றது வேதத்தோட சாராம்சம், பகவத்கீதை நம்மளோட வாழ்க்கையின் வழிகாட்டி. இந்த ரெண்டுத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம நாலேஜ் ஃபுல்லா ஒரு பர்ஃபெக்ட் நாலேஜ்ல இருக்கும் அப்படின்றது அங்க தாற்பயம். அதுவும் குரு பரம்பரையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், போனஃபைடு பரம்பரையிலேருந்து. அப்போ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு. இப்ப பகவத்கீதையில் தெரிஞ்சுட்டோம், அக்கர்மா செய்யணும், பகவானுக்கான செயல்கள்ல ஈடுபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், யாருக்கு பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எதுக்காக அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்ப நம்ம ஞானத்தையும் நம்ம தெரிஞ்சுருக்கோம். அந்த ஞான யோகத்துல என்ன மாதிரி செயல்கள்லாம் செய்யணும், அதாவது எதனால நம்ம இங்க சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படின்ற விஷயம்லாம் இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த சுய கட்டுப்பாடு சத்துவ குணத்துல நம்ம இருக்கணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம ஒரு தபஸ் வாழ்க்கை, ரெகுலேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைல் அதை நம்ம வாழணும். யாகம் செய்தல், நிறைய யாகங்கள்லாம் செய்யறது, வேதங்களை கற்றல், அதை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, பகவத்கீதை பாகவதம்ல தெரிஞ்சுக்கிறது. தவம் பண்றது, கலியுகத்தோட தவம் பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது. அதை நம்ம ரொம்ப நமக்கு கிடைச்ச வர பிரசாதம் அது இல்லைங்களா, அவசியம் அதை நம்ம செய்யணும். எளிமையா இருக்கிறது, எண்ணத்தின் அளவிலையும் செயல்கள் அளவிலையும் எளிமையோட இருக்கிறது. அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது. வாய்மை, எப்பயுமே உண்மையை பேசுறது. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, ஏன்னா கோபத்திலிருந்து நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது என்னவாயிடும், தப்பாதான் ஆகும், அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணிடுவோம், பாபம் சேரும். அப்ப கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மையில இருக்கணும். துறவு அப்படின்னு மனதளவுல, சரிங்களா, துறவு அப்படின்றதுல இருக்கணும். இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து சாந்தி, அமைதியான மனநிலையோட இருக்கணும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். என்ன நம்ம இதுவும் ஒரு சீடு மாதிரி தான். நம்ம எப்போ நம்ம குற்றம் பார்க்கிறோமோ அதுக்கப்புறம் அது அப்படியே அதிகமாகிக்கிட்டே தான் போய் அவங்க மேல வெறுப்பு அவங்களும் நமக்கு விரோதம் வந்துடும் இல்லைங்களா. அப்ப இதையும் நம்ம அவாய்ட் பண்ணணும், ஆரம்பத்திலேயே அவாய்ட் பண்ணணும். இப்படி கூட நினைக்கலாம், நம்மளும் தவறுகள் பண்ணியிருக்கோம், நம்மளையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மத்தவங்க, மன்னிச்சு இல்லைங்களா. அதே மாதிரி மத்தவங்க கிட்ட உள்ள இந்த குறையும் பார்க்காம நிறைய மட்டும் பார்க்கறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. எல்லா உயிர்களின் மீதும் கருணை,
அதாவது வெறும் மனிதர்கள் கிட்ட மட்டும் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட மட்டும் அன்பா இருக்கிறதுன்றது இல்ல, எல்லா உயிர்கள்கிட்டயுமே எல்லாருமே ஆத்மாக்கள் பகவானோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல கருணையோட இருக்குது. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, அதுவும் பேராசையும் இருக்கக்கூடாது. கண்ணியமா இருக்கிறது, வெட்கம், மன உறுதி, பக்தியில ஸ்திரமா இருக்கிறது, என்னைக்கும் அதுல இருந்து நம்ம விலகிடாம இருக்கிறது, வீரம், வீரத்தோட இருக்கிறது, மன்னிக்கும் தன்மை, எல்லாரையும் மன்னிக்கும் அந்த ஒரு குணத்தோட இருக்கிறது, தைரியம். அதாவது ஹம்பிள்னஸ் அப்படின்ன உடனே சரி இவங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஏற்படும் இல்லைங்களா? இவங்க வந்து யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க, கோபப்பட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இங்க அர்ஜுனன் என்ன பண்றாங்க? வீரத்தோட சண்டை போடுறாங்க. எதுக்காக? அதர்மத்தை எதிர்த்து. ஹனுமான் என்ன பண்றாங்க? வீரத்தோட சண்டை போடுறாங்க, ராவணனை எதிர்த்து, அதர்மத்தை எதிர்த்து இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்ம சாஸ்திரம், பகவான், இந்த மாதிரி தர்மம் இதுக்கெல்லாம் யாராவது தவறு பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா அமைதியா மன்னிச்சு அப்படிலாம் இருக்காமல என்ன பண்ணும்? அர்ஜுனன் மாதிரி, ராவணன் இது ஹனுமான் மாதிரி வீரத்தோட இருக்கிறது, மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, மனதளவிலையும் உடலளவிலும் சுற்றுப்புறத்திலையும் தூய்மையா இருக்கிறது, பொறாமையின்மை, அது வந்து பகவான் எல்லா இடத்துலயும் குறிப்பிடுற ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், அடுத்தவங்க நம்மள போற்றி என்கரேஜ் பண்ணணும், குளோரிஃபை பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காம இருக்கிறது. அப்புறம் ஆகியவை தெய்வீக குணங்கள். இந்த மாதிரி விஷயங்களை யாரு தன்னோட வாழ்க்கையில ஃபாலோ பண்றோமோ அவங்கெல்லாம் தெய்வீக குணத்துல இருக்காங்க அப்படின்றத நமக்கு பகவான் குறிப்பிடுறாங்க. பதனின் மைந்தனை தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி 16.4 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. जानकीरामन प्रभु जी, हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। பிரபுஜி பிரணாம். பிரபுஜி. गर्भो अभिमानस्य क्रोध पारुष्यम एवस अज्ञानं साभिजातस्य पार्थ संपदम आशीरम। हरे कृष्णा माताजी। பிரபுஜி இது டிரான்ஸ்லேஷன் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகிய அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இந்த 6 விஷயங்களும் ஒருத்தவங்களோட அசுர இயல்புகளை காமிக்கும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? தற்பெருமை எப்போ வரும்? நான் எனதுன்னு நினைச்சு நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், என்னாலதான் இதெல்லாம் நல்லபடியா நடக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களே அந்த மாதிரி. அகந்தை, அதுவும் ப்ரைடா இருக்கிறது, வீண் அபிமானம், கோபப்படுறது, கொடூரமா நடந்துக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன? அறியாமை. பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களாலதான் எல்லாமே நல்லபடியா நமக்கு கிடைக்குது அப்படின்ற விஷயம்லாம் தெரியாம, நாலேஜ் இல்லாம இருக்காங்களே, அறியாமை. இந்த மாதிரி விஷயங்களை யாரோட இயல்பா நம்ம பாக்குறோம்? அசுரர்கள் இயல்பா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதான் பாக்குறோம். துர்கா மாதாஜி 16.5 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण जयंती माताजी। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। जयंती माताजी प्रणाम माताजी। हरे कृष्णा। दैवी संपत् विमोशाय निबन्धाय सूरिमदा मासु संपदं दैवीं अभिजातोसि पाण्डव। தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து பகவான் என்ன சொல்றாங்க? தெய்வீக குணங்கள் நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? முக்தியை கொடுக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்தது எல்லாமே ரொம்ப சிறந்த குணம், சாத்விக குணம் இல்லைங்களா? ஆனா அசுர குணங்கள் நம்மள என்ன பண்ணும்? பந்தப்படுத்தும். நான் எனது அப்படின்ற நிலைப்பாட்டுல இருந்து நம்மள பந்தப்படுத்தும். இப்ப தெய்வீக குணங்கள்ல நம்ம யாகம் பண்ணணும், தவம் பண்ணணும், நம்மளோட நிலையை தூய்மைப்படுத்திக்கணும், இப்படின்லாம் நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? சுய கட்டுப்பாடான வாழ்க்கையெல்லாம் வாழணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதெல்லாம் நம்மள என்ன பண்ணும்? தூய்மைப்படுத்தும். ஆனா அசுர இயல்புகள் என்ன பண்ணுவாங்க? எப்படி வேணாலும் நம்மளோட வாழ்க்கை வாழலாம், நம்ம இஷ்டப்படி வாழலாம் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்களை என்ன பண்ணும்? அது பந்தப்படுத்தும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் நீங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அர்ஜுனருக்கு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப அவங்களை என்ன பண்ண சொல்ல போறாங்க? போர் பண்ணுன்னு சொல்ல போறாங்க. இவ்வளவு நேரம் என்ன பகவான் சொல்லிட்டு இருந்தாங்க? கோவப்படக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்லாம் தெய்வீக இயல்பெல்லாம் சொல்லிட்டு இப்ப அர்ஜுனர் என்ன பண்ணணும்னு சொன்னாங்க? போர் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப அர்ஜுனர் மறுபடியும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா? இந்த மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டாங்கன்னா, இப்ப நீங்க வந்து போர் பண்ணணும்ன்றீங்களா, பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதனால நீங்க பகவான்கிட்ட என்ன பகவான் என்ன சொல்றாங்க அர்ஜுனர்ட்ட? கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத அர்ஜுனனுக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி 16.6 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. कोडिरी नायकी माताजी। हरे कृष्णा।
Quoted ID Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji, Hare Krishna Mataji. Pronounce Mataji. Pranam Mataji. Tava bhuta sarkau loke asmin taiva asura evacha taivo vistaraksha prokta asuram partha me Vishnu. பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகிலுள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி தெரியுது மாதாஜி. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இங்க பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்க? கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப அர்ஜுனர் இப்ப என்ன பண்ண போறாங்க? போர் தான் பண்ண போறாங்க. ஆனாலும் பகவான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிலைப்பாடு அவங்களது எப்படி இருக்கு? போர் பண்ற நிலைப்பாடு. அவங்களோட கடமையை செய்யறாங்க, தர்மத்துக்காக செய்யறாங்க, பகவானுக்காக செய்யறாங்க, பற்று இல்லாம செய்யறாங்க இல்லைங்களா? பலனை எதிர்பார்க்காம பற்று இல்லாம செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரி செயல் செய்யும் போது அதுல கோபமே இருந்தாலும் கூட அது என்ன நிலைப்பாட்டை குறிக்குது? தெய்வீகமான இயல்பு அப்படின்றத நம்மளுக்கு குறிக்குது. இது நமக்கான லெசன் இல்லைங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையில நம்மளோட கடமையை செய்யணும், தர்மத்திற்காக, பகவானுக்காக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பற்றுதல் இல்லாம நம்மளோட கடமைகளை நம்ம செய்யணும் அப்படின்றத நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ 16.6 ஸ்லோகத்துல பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் இப்ப பாத்தீங்கன்னா நேற்றுக்கு நம்ம பார்த்தோங்களா, வீழ்ச்சி அடைகிறவங்க, வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்னு. பூலோகத்துல உள்ள இங்க உள்ளவங்க எல்லாம், இந்த ஜட உலகங்கள்ல உள்ளவங்க வீழ்ச்சி அடைகிறவங்க, மகான் லோகத்துல உள்ளவங்க வீழ்ச்சி அடையாதவங்கன்னு. இந்த பூலோகத்துல உயிர்வாழிகளே 2 விதமா நம்ம பாக்குறோம். இப்ப தெய்வீகமானவர்கள், அசுர இயல்புகள் கொண்டவங்க அப்படின்றத பாக்குறோம். இப்ப தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கி உள்ளேன். எப்படிலாம் இருக்கணும், எனக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. ஞானம்னா என்ன, இப்ப தெய்வீக இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. சோ இப்ப என்ன சொல்றாங்க? தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கி உள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 16.7 ஸ்லோகம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Indrani Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. प्रणाम माताजी. ज्ञानान विदुर आसुराः மாதாஜி, நான் வாசல் கேட்டதா? பிரேக் ஆச்சு மாதாஜி, வாய்ஸ் உங்களது கிளியரா கேட்கல. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று, என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. இப்ப பகவான் நமக்கு வாசிக்கவா மாட்டாஜி? இது டிரான்ஸ்லேஷன் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடைய என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ அவர்கள் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெட் சரியில்லை போல இருக்கு மாதாஜி, சாரி. ஆமா, சிக்னல் கொஞ்சம் இதுவா இருக்கு, அன்ஸ்டேபிளா இருக்கு. ஓகேங்க மாதாஜி, ஆனால் கேட்டுச்சு. தேங்க்யூ மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது இல்லைங்களா? வேதம் தெரிஞ்சாதான் நமக்கு பாதை தெரியும், சரி தவறு அதர்மம் தர்மம்லாம் தெரியும். அதுவே தெரியாதுன்னும் போது அவங்களுக்கு என்ன செய்யணும்னே தெரியாது இல்லைங்களா? என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது. தூய்மை இருக்காது, முறையான நடத்தை இருக்காது, வாய்மை, இது எதுவுமே அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட செயல்கள்ல பார்க்க நம்மளால முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.8 ஸ்லோகம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
Sharmila Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी, माताजी प्रणाम्स माताजी। प्रणाम्स माताजी। असत्यम अप्रदिष्टम ते जगत अहुर अनीश्वरम अपरस्पर संभूतम किम अन्यत காம ஹை துக்கம். இவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் இவர்கள் சொல்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இவங்க அசுர இயல்புகள் பத்தி நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா. பகவான் நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. அப்ப அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும். யாருமே, அதாவது இயல்பா ஏதோ அதுவா உருவாகி அதுவா இயங்கிட்டு இருக்கு. இந்த கர்மா, பிறப்பு, இறப்பு, அந்த அதாவது அடுத்த ஜென்மம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியும், இந்த உலகத்துல உருவாக்குன கடவுள் அப்படிலாம் யாரும் கிடையாதுன்ற மாதிரியும் அவங்களோட எண்ணங்கள் எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா. அவங்க தான் அந்த ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப காமேச்சல் ஆசையால் இந்த உலகம் எல்லாம் உருவாகி அப்படியே இயங்கிட்டு இருக்கு, அதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்றதுல இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப நமக்கு எப்பயுமே ஒரு ஆபீஸா இருக்கட்டும், ஒரு ஸ்கூலா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், ஒரு கண்ட்ரியா இருக்கட்டும், ஒரு அத்தாரிட்டின்னு ஒருத்தவங்க இல்லைன்னா அந்த இடம் எப்படி இருக்கும், ஒரே மெஸ்ஸப்பா இருக்கும் இல்லைங்களா. நம்ம பிள்ளைங்களே இப்ப ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு ரெகுலாரிட்டி, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்ல அப்படின்னா எந்த நேரம் வேணாலும் ஸ்கூலுக்கு வரலாம், எப்ப வேணாலும் போகலாம், என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாம எப்படி இருக்கும், ஒரு புரிதல் இல்லாம இருக்கும் இல்லைங்களா. அது ஒரு அழகாவும் இருக்காது. அதே மாதிரி ஒரு ஆபீஸா இருக்கட்டும், ஒரு கண்ட்ரியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தாதான் அது வீடா இருந்தாலுமே கரெக்டா இருக்கும் இல்லைங்களா, ஆர்கனைஸ்டா. அப்படின்னும் போது இவங்களோட எண்ணம் என்னன்னா, யாரும் கட்டுப்படுத்துறது கிடையாதுன்னு போதே தன் இஷ்டப்படி என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க இல்லையா. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களோட அந்த புரிதல் சரியா இல்லாதனால அப்புறம் வெறும் ஆசையால இந்த உலகம் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.9 ஸ்லோகம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna Sri Vidya Mataji. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। ஏதாம் திருஷ்டிடம் அவிஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்ப புத்தய பிரபவந்த் யுக்ர கர்மான ஷயாய ஜகதோ அகிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த முடிவுகள் பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை எழுந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அவங்கள எப்படி என்ன நினைக்கிறாங்க, கட்டுப்படுத்துறதுக்கு யாரும் இல்ல, அஸ்திவாரம் இல்லாதது, அது பாட்டுக்கு தானே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு, ஒரு கெமிக்கல்னால உருவாகி இயங்கிட்டு இருக்கு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்களே இந்த உலகத்தை. அந்த மாதிரி உள்ளவங்களோட இது என்ன இருக்கும், அந்த பயம்ன்றது இருக்காது இல்லைங்களா. அந்த கட்டுப்படுத்தும் கடவுள் அப்படின்ற அந்த பயம் இருக்காது. அப்ப அவங்கள எப்படி இருப்பாங்க, இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும், ஏன்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாது, சரி தவறு தெரியாது, தர்மம் அதர்மம் தெரியாது, தம்மை இழந்தவர்களுமான அறியாமையால தன்னோட நிலைப்பாட்டை இழந்து உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நம்மளை சுத்தி இப்ப பாக்குறோம் இல்லைங்களா, எல்லாம் தாம் ஒரு முடிவு எடுப்பாங்க, அதன்படியே செயல்படுவாங்க. அப்ப அது உலகத்துக்கு நல்லதா, நமக்கு நல்லதா, சுத்தி உள்ளவங்களுக்கு நல்லதா, நம்ம சரியான பாதையில இருக்கும், அதெல்லாம் இல்ல. அவங்க ஏதோ நினைச்சு அவங்க பாட்டுக்கு முடிவெடுத்து செயல்பட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.10 ஸ்லோகம். Hare Krishna Mataji. Vidya Lakshmi Mataji. Hare Krishna. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम्स माताजी। कामम् आश्रद्धय दुष्पूरं स्तम्भमानमथान्विता मोहात् गृहीत्वास्त ग्रहान् प्रवर्धते வசிஷ்வரதா. அசுர தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களில் கவரப்படுகின்றனர்.
ராதே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அசுர இயல்புகள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா, யாரும் என்னை கட்டுப்படுத்துறதுக்கு கிடையாது, இந்த உலகம் எல்லாம் அஸ்திவாரம் இல்லாதது, படைக்கிற கடவுள் அப்படிலாம் யாருமே இல்ல, அதுவா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஆனா அவங்க யாருக்கு கண்ட்ரோல்டா இருக்காங்க, யாருக்கிட்ட அடிமைகளா இருக்காங்க? தன்னோட ஆசைகளுக்கு அடிமைகளா இருக்காங்க இல்லைங்களா? அதுவும் ஒரு ஆசை 2 ஆசையா நிறைய எண்ணற்ற ஆசைகள், அது எல்லாத்துக்கும் அந்த புலன்களுக்கு அடிமைகளா இருக்காங்க இல்லைங்களா? அதுதான் நாக்கு என்ன கேக்குதோ அதுதான் சாப்பிடணும். அதே மாதிரி தன்னோட மனசு என்ன சொல்லுதோ அதுதான் கேட்கணும். அப்படின்னும் போது மனசு சரியான பாதையில ஒரு ஞானம், தர்மம், அதர்மம்லாம் தெரிஞ்சு நல்ல வழியில போச்சுன்னா பரவாயில்ல. அது தெரியாது, பேசிக் அந்த நாலேஜ் தெரியாது, தர்மம் அதர்மம் தெரியாது, வேதம் தெரியாது, பகவான் தெரியாது. அப்படின்னும் போது அந்த மனம் எப்படி இருக்கும்? சரியான பாதையில போக தெரியாது இல்லைங்களா? ஆனா அந்த மனசுக்கு அடிமைகளா இருப்பாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதைதான் செய்யணும் இல்லைங்களா? அப்போ அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம், நம்ம ஏற்கனவே பாக்குறோம் இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல நிறைய புலனின்ப பொருட்கள், அது எல்லாத்துலயும் ஆசை. தான் ஒரு கண்ட்ரி ஆளணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா தான் வீட்டை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்துல ஆனா தன்னோட மனசை கண்ட்ரோல் வச்சுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்றாங்க அவங்க? திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின், எல்லாரும் நம்மளை பத்தி பெருமையா பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம், கர்வம், ப்ரைடு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவர்ச்சில், அதுல ரொம்ப அப்படியே மயங்கி இருப்பாங்க இல்லைங்களா? எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இந்த உலகத்துல உள்ள விஷயங்கள் எல்லாம் நிரந்தரம் இல்லாத விஷயங்கள் இல்லைங்களா? சரீரமே சேர்த்து. அப்படின்னும் போது நிரந்தரம் இல்லாத விஷயங்களை ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டு, அப்புறம் அந்த எல்லாரும் தன்னை நல்லா நினைக்கணும், அப்புறம் அந்த கர்வத்தோட இருக்கும்போது என்ன ஆயிடுறாங்க? அவங்க தூய்மையற்ற செயல்கள்லாம் ஈடுபட்டு அவங்க தன்னோட வாழ்க்கையை இன்னும் சிக்கலாக்கிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மதஜி 16.11-12 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா தீபா முத்து மாதாஜி. சிந்தாம் அபரிமேயாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. வாய்ஸ் கேட்கல மாதாஜி. எஸ் மாதாஜி. மாதாஜி கேட்கல இல்லைங்களா? எஸ் மாதாஜி கேட்கல. ஹரே கிருஷ்ணா தீபா முத்து மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. प्रणाम माताजी. चिन्ताम् अपरिमेयां அபரிமேயாம்ஷ प्रलयान्तम् उपाश्रिता कामोपभोग परमा एतावतिति निश्चिता आशाभाष शैतपत्तः कामक्रोध परायणाः ஈகந்தே காம போகார்த்தம் அந்யானார்த்த சஞ்சயான். மனித நாகரத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன உணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. இப்போ இதுதான் நம்ம இப்ப நடைமுறையில யார் ஒருத்தவங்க ஆன்மீகத்துல நல்ல ஸ்திரமா இல்லையோ, வேதங்கள் தெரிஞ்சுக்காம பகவானை தெரிஞ்சுக்காம இருக்காங்களோ அவங்க நிலைப்பாடு இப்படிதான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பொதுவா மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. அவங்க என்ன ஒரு மனுஷனோட முக்கியமான ஒரு என்ன ஒரு வாழ்க்கையோட தரம் அப்படின்னா புலன்களை திருப்தி பண்ணிக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான தேவை அப்படின்றதுல இருக்காங்க இல்லைங்களா? இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. புலன்கள் என்னைக்காவது திருப்தி அடையுமா? அடையாது இல்லைங்களா? நம்ம ஒரு விஷயம் நம்ம இப்போ ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் அடிக்டடா இருக்கும் அப்படின்னா அதை நம்ம திருப்தி பண்ணிக்க முடியுமா? ஒரு நாக்கு சுவை அப்படின்னாலே அதை நம்ம திருப்தி பண்ணிக்க முடியுமா? இன்னும் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம இன்னும் எவ்வளவுதான் நம்ம டேஸ்டியான உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் அது அடங்காது. இன்னும் அப்படின்னு தான் ஒரு ஆசை இருந்துட்டே இருக்கும். ஒரே ஒரு புலனை இப்படி, அப்ப மத்த புலன்கள் எல்லாம் வேற இருக்கு, மனம் வேற இருக்கு இல்லைங்களா? அப்புறம் புலன் பொருட்கள் வேற நிறைய இருக்கு.
இப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஒவ்வொரு புலனையும் திருப்தி பண்ணி, மனதையும் திருப்தி பண்ணி அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை அடையணும்னு அவங்க எண்டிவர் பண்றதெல்லாம் என்ன ஆகும், கவலைகள். ஏன்னா ஒரு விஷயத்த அதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு விஷயத்த அவங்க ஆசைப்படுவாங்க, அடைஞ்சு அதை சந்தோஷப்படுறதுக்கு முன்னே அடுத்த விஷயத்துக்கு அவங்களுக்கு மனசு ஏங்கும். அப்ப அவங்களோட மனசு எப்படி இருக்கும், இன்னும் ஏதாவது வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கறனால எப்பயுமே கவலை, அந்த ஹேங்கரிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏக்கம், இதெல்லாம் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு அடையாளமாவே இருக்கும். அப்புறம் எங்க இந்த அமைதியும் சந்தோஷத்தை அவங்களால அனுபவிக்க முடியாது இல்லைங்களா. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு நிறைய விஷயங்கள் ஆசை இருக்கிறதுனால அதெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ அந்த ஏக்கம் கவலை எல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஏற்படும், கோபம் வேற வந்துரும் இல்லைங்களா. அவர்களது புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கோபம் வந்துரும். அப்போ நேர்மையா பார்ப்பாங்க, முடியல, சரி ரஜகுணம் தமோகுணத்திலயாவது செயல்பட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வேணும்ன்ற அந்த விஷயத்தெல்லாம் அவங்க அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா. அதுதான், ஏன்னா அவங்களோட எண்ணமே என்னன்னா, முக்கிய தேவை, மனிதனோட முக்கிய தேவையை புலன்களை திருப்தி செய்யறதுன்னு. ஆனா புலன்கள் என்னைக்குமே திருப்தி அடையாது அப்படின்றது அங்க தாத்பரியமே இல்லைங்களா. அப்போ அப்படி திருப்தி அடையாத ஒரு விஷயத்துல போயிட்டு நம்ம திருப்தி அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு அளக்க முடியாத கவலைகளையும் கஷ்டத்தையும் தான் கொடுக்கும். அப்படின்னும் போது இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க வாழ்க்கையில, எப்பயும் ஒரு ஆன்சைட்டியோடய இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப இங்க பார்த்தோன்னா இங்க இல்லிசிட் செக்ஸ், அப்புறம் கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங், இதெல்லாம் என்னன்னா தவறான அதாவது பாவம் செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம பாக்குறோம். அப்ப இதுல இருந்தெல்லாம் நம்மள விலக்கிக்கணும். அதனாலதான் எப்பயுமே இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ், ஏன்னா இந்த 4 விஷயத்துல ஈடுபடலனாலே ஒரு மனிதன் ஒரு சுய கட்டுப்பாடோட உள்ள வாழ்க்கையை அவங்க வாழுறாங்கன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பக்தின்ற மார்க்கம் அவங்களுக்கு ரொம்பவே நல்லபடியா அமையும். அதனாலதான் இந்த 4 விஷயங்களும் எப்பயுமே ஆன்மீகத்துல எந்த பரம்பரையிலுமே இதை நல்லபடியா ஃபாலோ பண்ணுவாங்க. நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ மீட் ஈட்டிங் அப்படின்றது. ஏன்னா இதெல்லாம் பாபம் செய்ய தோன்ற விஷயங்களா இருக்கிறதுனால இதுல இருந்து விலகி இருக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு சாத்வீகமான நிலையில நம்ம வாழ்க்கை நம்மளால சுய கட்டுப்பாடோட வாழ முடியும். ஆனா யாரு இந்த மாதிரி இல்லையோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, புலன்களை திருப்தி பண்றேன்னு சொல்லி அதுலயே அவங்க மாட்டிப்பாங்க. அதுதான் புலன்களுக்கும் மனசுக்கும் அடிமைகளா இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.13 to 15 ஸ்லோகங்கள். हरे कृष्ण जयंती माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। इदं अत्यमया लब्धम् इमं प्रप्से मनोरथम् इदं अस्तिदम् अभिमे भविष्यति पुनर्धनम् असौ मया कदक्षत्रुः धनिष्ये साबरानभि ईश्वरोऽहं महं भोगी सिद्धोऽहं फलवान् सुखी आर्यो बीजनवान् अस्मि कोऽन्यो त्रिः सदृशो मया यस्येतास्यामि बोधिष्ये இதஞான விமோகிதகா. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றிலும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிக பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த அசுர இயல்புகள்லாம் இன்னும் எப்படிலாம் இருக்கு, அவங்களை எப்படிலாம் ஆட்டி படைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அசுரத்தன்மையுடையவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டத்தின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், நிறைய எண்டிவர் இல்லைங்களா, நிறைய பொருள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்துல எல்லாம் இருப்பாங்க. ஆனா மரணம்னு போது எல்லாத்தையும் விட்டுட்டு போக வேண்டியதுதான். எதையுமே நோ பேக்கேஜ் இல்லைங்களா, எல்லாமே நம்ம இங்கே விட்டுட்டு வெறும் கையோட எப்படி வந்தோமோ அதே மாதிரிதான் போவோம். கூடவே என்ன மட்டும் வரும், நம்மளோட கர்மா, நம்மளோட ஆசை, நம்மளோட குணம்,
இததான் நம்ம கவனமா சேகரிக்கணும். இந்த வாழ்நாள்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் நல்ல நல்ல அக்கர்மா, அதுக்கப்புறம் சத்துவகுணம், இன்னும் சொன்ன போனா சுத்த சத்துவகுணம், அப்ப ஆசை, பகவானே ஆசைப்படுறது. இததான் நம்ம வந்துட்டு கவனமா நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனா என்ன பண்ணிடுறோம், இந்த ஜட உலகத்துல உள்ள நித்தியம் இல்லாத விஷயங்கள் ஆசை, அப்புறம் அது அந்த குணம், அந்த அசுர குணங்கள் இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கும்போது அதுதான் நம்ம கூட வரும் இல்லையா? அப்ப அதை இப்ப எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகும், நமக்கு அடுத்த பிறவி அப்படின்றது நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? வேற எதுவுமே நம்ம இந்த உலகத்திலே நம்ம கொண்டு போகணும், இன்க்ளூடிங் இந்த சரீரத்தையும் சேர்த்து. மத்ததுன்றது கூட அப்புறம், இந்த சரீரமுமே நம்ம கொண்டு போக முடியாது. அப்படின்னும் போது எதுல நம்ம கவனத்தை வச்சுக்கணும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஆனா அசுர குணங்கள் உள்ளவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்றைய இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டத்தின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்றத யோசிப்பாங்க. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். கம்சன் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட சொந்த தங்கையே அவங்க என்ன பண்ணாங்க, அதாவது சிற்றப்பா பொண்ணு அப்படின்ற மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி வரும். அப்படின்போது அவங்க என்ன போனாங்க, அவங்களே அழிக்கிறதுக்காக போனாங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்களோட 8வது குழந்தையால் தனக்கு மரணம்னு அவங்களுக்கு பயம் வந்துடுது. பயம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அழிக்க போறாங்க. அப்ப எதிரி அவங்கள நான் அழிச்சிட்டேன், இன்னும் மற்ற எதிரி அந்த குழந்தைங்க 7 குழந்தைங்களும் அவங்க அழிக்கிறாங்கன்றெல்லாம் பாக்குறோம். இன்னும் நிறைய அசுரத்தன்மையில அவங்க சிலவங்க எல்லாம் கஷ்டப்படுத்துறாங்கலாம் பாக்குறோம். அப்ப அதுல எல்லாம் அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்ற நிலைப்பாட்டுல எல்லாம் இருப்பாங்க. அதாவது டியூவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஹிரண்யகசிபு அவங்க தன்னையே வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அழியாத வரம், கிட்டத்தட்ட அழியாத வரம் அப்படிதான் வாங்கிக்கிட்டாங்க இல்லைங்களா? பிரம்மா கிட்ட. பிரம்மாவால உருவாக்குன எந்த ஒரு ஜீவராசியாலையுமே அவங்கள அழிக்கவே முடியாது. பிரம்மாவோட உருவாக்கத்துல வந்த எந்த ஒரு வஸ்துவாலையும் அவங்க மரணம் அடைய முடியாது. அந்த மாதிரி ஒரு மிக சிறந்த வரத்தை அவங்க வாங்கினாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் என்ன பண்ணாங்க, அவங்க விருப்பப்படியே பிரம்மாவால உருவாக்கப்பட்டவங்க இல்ல பகவான் இல்லைங்களா? பகவான் தான் பிரம்மா உருவாக்குனாங்க. சோ என்ன பண்ணாங்க, அவங்க விருப்பப்படியே வந்து அவங்களுக்கு மரணத்தை கொடுத்தாங்க. அப்ப அவங்க அந்த மாதிரி ரொம்ப சக்திசாலியா இருந்ததுனால என்ன பண்ணாங்க, யாருமே, ஏன்னா மத்தவங்க எல்லாரும் பிரம்மாவால உருவாக்கப்பட்டவங்க தான் அப்படின்னும் போது என்ன பண்ணாங்க, எல்லாரும் அவங்க கிட்ட போகவே பயம். அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணாங்க, என்னையதான் எல்லாரும் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப முனிவர்கள் ரிஷிகள்ல யாரை வழிபாடு பண்ண விருப்பப்படுவாங்க, பகவான. ஆனாலும் பயத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இவங்க ஹிரண்யகசிபு தான் வழிபாடு பண்ணிட்டுலாம் இருந்தாங்கன்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப எல்லாரும் என்னையே வழிபாடு பண்ணணும், நானே அனுபவிப்பாளன், எல்லாமே என்னோடது அப்படின்ற ஒரு எண்ணம், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும், என்னை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது, மகிழ்ச்சியானவனும் நானே அப்படின்ற மாதிரி அவங்க எண்ணம்லாம் இருக்கும். ஆனா என்னாச்சு ஹிரண்யகசிபுக்கு, பகவான் நரசிம்மரா அவதாரம் எடுத்து வந்து அவங்கள அழிச்சாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப அது வரைக்கும் அந்த ஜட உலகத்துல இது ஸ்வர்க்கத்தை கூட தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க இல்லைங்களா? ஹிரண்யகசிபு ஸ்வர்க்கத்தை எல்லா லோகங்களையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்த ஹிரண்யகசிபுவும் நல்லா என்ஜாய் பண்ண ஹிரண்யகசிபுக்கு என்ன ஆச்சு, மரணம்ன்றது வந்துட்டு அதோட அவங்க அந்த சரீரத்தை விட்டு அவங்க போனாங்கன்றதான் பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி நிரந்தரமில்லாத விஷயத்தெல்லாம் ஆளுமை பண்ணி தன்னையே வழிபாடு பண்ணணுன்ற அளவுக்கு எல்லாம் வந்தும் கூட அவங்க என்ன ஆச்சு, கடைசியில அழிவு மரணம்ன்றது ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி, ஆனா இந்த புரிதல் இல்லாம அசுரர்கள்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அசுர குணத்தில் உள்ளவங்க எல்லாம் செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு ராவணன், அவங்க பாத்தீங்கன்னா அவங்களை சுத்தி நிறைய உறவினர்கள் இல்லைங்களா? நிறைய அசுரர்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அதே மாதிரி ரொம்ப செல்வந்தன் குபேரன் கிட்ட இருந்து கூட செல்வத்தெல்லாம் தன்னோட அண்ணன் கிட்ட இருந்து கூட அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்ப என்னை போன்ற சக்தி உடையவனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை. ராவணன் தான் ரொம்ப அசுரர்களே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கள நம்ம பாக்குறோம் சரிங்களா? அப்ப அந்த மாதிரி தன்னை பெருமையா நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா அப்ப என்னாச்சு, அவங்களையும் ராமர் வந்து வதம் பண்ணாங்கன்றத பாக்குறோம். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகைய மக்கள் அறியாமையால் மயக்கப்பட்டுள்ளனர். ஆனா இவங்க எல்லாருமே என்ன ஆனாங்க, கடைசியில பகவானால அழிக்கப்பட்டாங்கன்றதான் பாக்குறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த மாதிரி எண்ணங்களோட இருக்கும்போது அது அசுர இயல்புகளா நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி. 16.16 ஸ்லோகம், 17 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண கீதா மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. आत्म संभावित स्थाप्त धनमान मदान्वितः यजन्ते नाम यज्ञैस्ते तम्बो न विधि पूर्वकम्
அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்சித மாம் ஆத்ம பரதேஹேஷு பிராப்த் விஷந்தோ ஆப்யாசுயஹ. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பொய் பெயரளவில் கர்வத்துடன் யாக்ஞை செய்கின்றனர். அகங்காரம் பலம் தற்பெருமை காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்கள் சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.16 ஸ்லோகம் வாசிச்சு கொடுத்துறீங்களா? அது ஒண்ணு மிஸ் அவுட் ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அநேக சித்த விப்ரந்த மோக ஜலா சமக்ருத பிரசக்த காம போகேஷு பதந்தி நரகே ஆஷுஷௌ. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் பொருளின்பத்தில் பலமான பற்றுடையர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி உறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம 16.16 ஸ்லோகம் பார்க்க போறோம். ஆனா இப்ப இந்த நிலைப்பாடெல்லாம் அசுர இயல்புகள் உள்ளவங்க எப்படிலாம் இருப்பாங்க? திருப்தி அடையாத புலன்கள் கிட்ட அடிமைகளா இருப்பாங்க. மனம் புலன்கள் இது கிட்ட. அதனால அவங்களுக்கு எண்ணற்ற ஆசைகள், அந்த ஆசைகள்ன்ற கயிறால அவங்க பந்தப்படுத்தப்பட்டு எப்பயும் ஏக்கம் கவலை இதெல்லாம் இருக்கும், கோபம் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அதர்மத்திலயும் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் இந்த ஸ்லோகங்களை. அப்ப இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று தெளிவில்லாம மோகத்தின் வலையால் ஆசையால குழப்பப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுதல் உடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யாருக்கு இவங்களாம் அடிமையா இருக்காங்க? தன்னோட புலன்களுக்கும் மனதுக்கும் அந்த மனம் ஆசைப்படுற விஷயங்களுக்கும் இவங்க அடிமைகளா இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். செல்வத்தாலும் ஆனா என்ன நினைப்பாங்க? நான் யாருக்குமே அடிமை இல்லை, என் விருப்பப்படிதான் வாழ்க்கை இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மாயையில இருப்பாங்க. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு அவங்க கிட்ட உள்ள அந்த ஆப்புலன்ஸ்னாலையும் அப்புறம் பொய் கௌரவம் எல்லாரும் தன்னை நல்ல இதுவா பார்க்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்துலலாம் அவங்க ரொம்ப அதுவே அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் தன்னில் திருப்தி உற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் எப்பயும் அந்த அகங்காரத்தோடய இருப்பாங்க. சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் தெரியாதே இல்லையா? வேதம் தெரிஞ்சாதானே நம்மளுக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியும். அப்ப அந்த மாதிரி எந்த சட்ட திட்டமும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பேரளவில் கர்வத்துடன் யாகங்களே செய்கின்றனர். அவங்களோட செயல்கள்லாம் கர்வத்தோட செய்யறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 16.18 துர்கா மாதாஜி இது அப்படியே வாசிச்சிடலாங்களா? ஏன்னா ஆல்ரெடி மாதாஜி வாசிச்சிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப அகங்காரம் பலம் தற்பெருமை காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதெல்லாம் தான் அவங்களோட நிலைப்பாடா இருக்கு. அசுரத்தன்மையில அகங்காரத்தோட இருப்பாங்க. பலம் ரொம்ப பலமா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனாலும் என்ன ஆச்சு? கம்சன் ஹிரண்யகசிபு அவங்களாம் என்னன்னாங்க? அவங்கெல்லாம் என்னன்னாங்க? அவங்களாமே பகவானால அழிக்கப்பட்டாங்க அப்படின் போது சாதாரணமா உள்ள ஏன்னா அவங்களாம் யாரு? பகவானோட டிவோட்டிஸ் இல்லைங்களா? ஹிரண்யகசிபு ராவணன் இவங்களாம் யாரு? ஜெய விஜயன் பகவான் டிவோட்டிஸ். ஆனா என்ன பண்ணாங்க? பகவானோட லீலைகள் அவங்க பங்கெடுத்துக்கிறாங்க ஆன்டி ரோல் பண்ணி இல்லைங்களா? ஒரு அசுரனா அவங்க ரோல் எடுத்துக்கிட்டு அவங்க அந்த மாதிரிலாம் இருந்து எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற லெசன் நம்மளுக்கு அவங்க மூலியமா பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்றது அங்க தாற்பயம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அழிவு ஏற்படுதுன்றது நமக்கு தெரிவிக்கிறதுக்காகவே பகவான் என்ன பண்றாங்க? இந்த மாதிரி லீலைகள்லாம் பண்றாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம சரியான பாதையில போகிறதுக்காக. அப்ப என்ன ஆகுது? பலம் தற்பெருமை காமம் மற்றும் கோபம் இதெல்லாம் மயங்குள்ள அசுரர்கள் என்ன பண்றாங்க? தங்களோட சொந்த உடலில் உள்ள பரமபுருஷன் பகவான் இல்லைங்களா? அவங்களையும் நிந்திச்சு மத்தவங்களையும் அவங்க நிந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சிசுபால் அவங்களோட ஸ்டோரி நம்ம உதாரணமா பாக்குறோம். ஏன்னா அவங்களும் என்ன பண்ணாங்க? பிறக்கும் போது அவங்களுக்கு 2 கண் 3 கண்ணு 4 கையோட அவங்க பிறந்துடுவாங்க. அவங்க அம்மாவுக்கு வருத்தம் ஆயிடும், என்னடா நம்ம பிள்ளை இப்படி பிறந்திருக்கு அப்படின்ட்டு. அப்ப என்ன ஆகும்னா ஒரு அசரீரி கேட்கும், இந்த மாதிரி உங்க பிள்ளை நார்மலா வந்துருவாங்க, ஒருத்தவங்க பாப்பாங்க, அவங்க ஸ்பரிசம் பட்ட உடனே நார்மல் ஆயிடுவாங்க. ஆனா யாரோட ஸ்பரிசம் பட்டு அவங்க நார்மலான குழந்தை ஆகுறாங்களோ அவங்களாலதான் மரணமும் ஏற்படும். அது மாதிரி குழந்தைய எல்லாரும் பாக்குறாங்க. அப்போ கிருஷ்ணரும் பாக்குறாங்க,
கிருஷ்ணரோட ஸ்பரிசம் பட்டதும் சிசுபாலோட அந்த 3 கண்ணு 4 கை நார்மலா மாறிடுது. 2 கண்ணு 2 கையோட மாறிடுறாங்க. அவங்க அம்மாக்கு சந்தோஷம். அதே சமயத்துல தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணராலதான் இவங்களுக்கு அழிவுன்றதும். சரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட என்ன சொல்றாங்க, பகவான்கிட்ட என்னோட குழந்தைய மன்னிச்சிருங்க, தவறு பண்ணான்னு. 100 தவறு பண்ண வரைக்கும் நான் மன்னிச்சிடுறேன், அதுக்கு மேல பண்ணா நான் வந்து அவங்கள அழிச்சிடுவேன்னுவாங்க. சரின்னு அவங்க அம்மாவும் ஒத்துப்பாங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு சிசுபாலுக்கு என்ன ஆயிடுது, பகவான் மேல ஒரு வெறுப்பு, கோபம், பொறாமை இதெல்லாம் வந்துடுது. அகங்காரம் இதெல்லாம் வந்து அவங்கள என்ன பண்ணுது, பகவானுக்கு கிடைக்கிற அந்த மரியாதை, அந்த அன்பு, எங்க போனாலும் பகவான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாண்டவர்கள் தெய்வீக இயல்பு உள்ளவங்கலாம் பகவானை போற்றி குளோரிஃபை பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்ப அதெல்லாம் பார்க்க இவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த பொறாமை அப்படின்ற அந்த எண்ணம் வந்து ரொம்ப அதிகமா அவங்க மேல அந்த வெறுப்பு, அந்த குரோதம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, அந்த யாகஸ்வரி இது யாகம் பண்ணாங்கல்ல, அந்த யாகம் யுதிஷ்ட மகாராஜர் பண்ணாங்கல்ல, ராஜசூரிய யாகம், அந்த யாகத்துக்கு எல்லாரும் இன்வைட் பண்ணும்போது சிசுபாலரையும் கூப்பிட்டுருப்பாங்க. அப்ப பகவானும் வந்திருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, பகவான் மேல உள்ள துவேஷத்தால எல்லாரையும் திட்டுவாங்க இல்லையா, எல்லாரையும் அபச்சாரப்படுத்துவாங்க. பீஷ்மரை, அப்புறம் யுதிஷ்டர், இந்த மாதிரி எல்லாரையுமே தவறா பேசி, பகவானையும் தவறா பேசி, அவங்க தவறுகள் என்ன பண்றோம், கோபம் வந்துருது பகவான் மேல இருந்து, பொறாமைனாலையும் கோபத்தினாலையும் வெறுப்புனாலையும். அப்ப எவ்வளவு தப்பு பண்றோம்னு தெரியாம 100 தப்பு செஞ்சு அதுக்கு மேலேயும் தவறு செய்யும்போது சுதர்சனம் வந்து அவங்கள அழிச்சிடுது அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி அசுர இயல்புகள் உள்ளவங்க தன்னை மறந்து தன்கிட்ட உள்ள பகவானையும் மதத்தையும் நிந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இவங்களும் யாரு, ஜெய விஜயன் அந்த துவாரபாலகர்ல ஒருத்தவங்க தான் இல்லைங்களா. அப்ப இந்த 3வது பிறவியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பகவானோட லோகத்தை அடைஞ்சிடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. 16.19 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। जानकीरमण प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। तान अहम त्रिशद क्रूरान संसारेषु नराधमान श्रीभाम यजस्रम अशुपान आशुरीश्व एव योनिषु। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी। प्रभु जी கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் இப்ப அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, ரொம்ப தமோகுணம் அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா, ரஜோகுணம் தமோகுணத்துல ரொம்ப இருக்காங்க. அப்ப பொறாமை அப்படின்றதுதான் இருக்கலே, அதுதான் ஆரம்பமே இல்லைங்களா. அதுல இருந்து எல்லா கஷ்டமும் வரும், அது எல்லா மத்த அனர்த்தங்களும் வரும். அப்ப பொறாமையுடன் கருணையின்றி எல்லாரையும் கஷ்டப்படுத்துறதுனால இந்த மாதிரி உள்ள கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில், இந்த ஜட உலகத்துல பிறப்பு இறப்பு சுழற்சி இருக்குங்களா, அது மிஸ்ஸரிஸ் உள்ளது, நிறைய கஷ்டங்கள் உள்ள இது வாழ்க்கை இல்லைங்களா. இதுல வந்து பல்வேறு அசுர இனங்களுக்குள் மறுபடியும் என்ன மாதிரி இனங்களே அவங்களுக்கு கிடைக்குது, ஏன்னா நிறைய தவறுகள் பண்ணும்போது நரகத்துக்கு போய் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் இந்த மிருக விஷயங்கள்ல பிறந்து அதுக்கப்புறம் மறுபடியும் மனிதன்ல வருவாங்க. அதுலயும் அசுர இயல்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஒரு ஆத்மாக்கு இதை விட ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்ன்றது வேற எதுவும் கிடையாது இல்லைங்களா. ஏன்னா எப்பயுமே பிறப்பிறப்பு சுழற்சி, அதுவும் அசுர இயல்புகள்லயே இருந்து, அதுவும் எண்ணற்ற ஆசைகள் அந்த இதுல எல்லாம் வந்து அவங்க தன்னை அடிமைகளா வச்சுக்கும் போது எப்பயுமே ஏக்கம், கவலை, கோபம் இதே மாதிரி இது நிலைப்பாட்டிலே வாழறதுன்றது ரொம்ப சிரமம் இல்லைங்களா. பகவானோட உன்னதமான அந்த பக்தி, அந்த சாத்விக குணம் இதெல்லாம் தெரியாம அவங்க அந்த வாழ்க்கையிலே சிரமப்பட்டுட்டு இருக்கிறது. அப்ப இதை விட ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்ன்றது ஆத்மாவுக்கு வேற கிடையாது. ஏன்னா பகவானை அடையிறது, பகவானுக்கு பக்தி செய்யறதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா அது அவங்களுக்கு தெரியாமலே போய் அவங்க என்ன பண்ணாங்க, திரும்ப திரும்ப பிறப்பிறப்பு சுழற்சியிலே நிரந்தரமா தங்கிறாங்க. அதுவும் அசுர இயல்புகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுல இருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும், நம்ம சாஸ்திரத்தை நம்ம பார்க்கணும், அதுதான் நம்மளுக்கு வழிகாட்டும். அப்ப நம்ம தெரிஞ்சுப்போம் பகவான் யாரு, எப்படி அவங்களை அடையணும்ன்ற மார்க்கம். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன, நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்ன்றது சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதை பாகவதத்தை அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை என்ன ஆகுது, பெர்ஃபெக்ஷனுக்கு வந்துடும். அதுவும் யார்கிட்ட இருந்து, பரம்பரை மூலியமா தெரிஞ்சுக்கணும். அவங்கதான் நம்மள சரியா கைட் பண்ணுவாங்க. அதனால நம்ம இந்த மார்க்கத்துல நம்ம வந்துட்டோம்னாலே நம்ம
இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வந்த மாதிரியே தான் அர்த்தம். இதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் பகவான் நம்மள வழி காமிச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு போது அடுத்து பகவானை அடைய மார்க்கத்தையும் அவங்களே நமக்கு காமிச்சு கொடுப்பாங்க. அந்த வகையில் நம்ம எல்லாருமே சுக்ருத்தி நிறைஞ்சவங்க பகவானோட அனுகிரகத்துல. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 16.20 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆஸ்ரிமம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராயைவ கௌந்தையே ததோ யாந்த யதா மாம் கத்மிம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்விடங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றும் என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இதுதான் என்னது இருக்கலையோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் ஆத்மாவுக்குன்றது என்னன்னா பகவானை அடைய முடியாது, பக்தி பண்ண முடியாதுன்றதுதான் இருக்கலே கஷ்டமான விஷயம். ஏன்னா அதுலதான் நமக்கு என்ன கிடைக்கும், பரமானந்தமே கிடைக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இங்க உள்ள சந்தோஷங்களை அனுபவிச்சு எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுலாம் சந்தோஷம் நினைக்கிறாங்க. ஆனா அதுல என்ன இருக்கு, நிரந்தரம் இல்லாம நிறைய என்டிவேட் பண்ணி கவலைகளும் ஏக்கங்களும் மனசுல நிறைஞ்சிருக்கு இல்லையா? அப்ப சந்தோஷம் எப்படி இருக்கும், விரக்தி தான் நிறைய வரும். அப்படின்னும் போது இங்க இந்த ஸ்லோகம் நம்ம என்ன பாக்குறோம், அசுரத்தனமான வாழ்வினங்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் மறுபடியும் அந்த அசுர வாழ்க்கையில இருந்து என்றுமே என்னை அடைய முடியாது, பகவானை அடைய முடியாம சிரமப்படுறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறோம். படிப்படியா அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். மறுபடியும் லோவர் இது ஸ்பீஷிஸ் அவங்க பிறக்கும் அந்த ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு கிடைக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொடிரையாகி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஷர்மிளா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திரிவிதம் நரக சேதம் திரிவாரம் நாசனம் ஆத்மனः காமः क्रोधस् तथा लोभस् தஸ்மாத் ஏதத் த்ரயம் தியஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நரகத்துக்கிட்டு செல்லும் வாயில்கள் என்னன்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. ஆசை. ஆரம்பத்திலே அதான் பார்த்திருக்கோம், புலனின்ப பொருட்கள்ல கவனமா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஏன் பாபத்தை பிடிக்கலனாலும் செய்யறோம்னாலும் அதுக்கும் ஆசை அப்படின்றத பகவான் சொல்லியிருந்தாங்களா? எது மேல ஆசை? இந்த ஜட இன்ப பொருட்கள் மேல ஆசை. அப்போ அந்த மாதிரி ஆசை அப்படின்றத நம்ம கட்டுப்படுத்தணும். பகவான் மேல ஆசைப்படணும். அன்லிமிட்டடான பகவான், அவங்க மேல எவ்வளவு வேணாலும் பக்தி பண்ணலாம். அதுல நம்மளுக்கு என்னது சந்தோஷம் தான் இல்லைங்களா? அப்ப ஆசைன்றது இந்த ஜட உலக விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். கோபம் கிடைக்காதப்ப கோபம் வருதா, அந்த கோபத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். பேராசை இதெல்லாம் பக்தியால மட்டும்தான் முடியும் இல்லைங்களா? ஏன்னா தாழ்ந்த விஷயத்துல நம்மளுக்கு ஆசை இருக்கு, உயர்ந்த விஷயம் பகவான் நம்மளுக்கு தெரியாத வரைக்கும் இதுலயேதான். ஏன்னா புலன்கள் எப்பயும் ஆக்டிவானது, மனம் எதுக்காவது ஆசைப்பட்டுட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு, உயர்ந்த பகவான் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும், நம்ம புலன்கள்லாம் அவங்க மேல நம்ம என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த பற்றின்மை, நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பற்றின்மைன்ற ஆயுதத்தால வெட்டி சாய்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, இந்த ஜட உலக சம்பந்தத்தை. அது நம்மளால ஈஸியா பகவானோட அனுகிரகத்துல பண்ண முடியும், ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல. அப்ப இந்த காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு, பேராசை அதே மாதிரிதான், இன்னும் அப்படின்ற ஆசை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 வாயில்கள், கதவுகள் அப்படின்றத பாக்குறோம். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால், இதனால இது 3 இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், சாத்விகமான குணத்துல இருந்து சாத்விகமான செயல்களை செய்ய மாட்டோம் இல்லையா? அப்ப அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அப்ப யாரு ஞானத்தை நல்லபடியா கெயின் பண்ணிக்கிறாங்களோ, தர்மம் அதர்மம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க என்ன பண்ணணும், அறிவுள்ள மனிதன் இவற்றை துறக்க வேண்டும். ஏன்னா அந்த பாதை நமக்கு ஆபத்து அப்படின் போது, ஒரு சாதாரண ரோட்ல ஒரு பள்ளம் இருக்குன்னு யாராவது நமக்கு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பக்கம் அப்படியே ஜாக்கிரதையா போவோம் இல்லைங்களா? எதுக்கு நம்ம அதுல போய் ஆபத்துல மாட்டிக்கணும்னு. அப்படியே இந்த ஒரு விஷயத்துக்கே நம்ம பார்க்கும்போது இந்த 3 விஷயமும் நம்மள என்ன பண்ணுது, நரகத்துக்கே கூட்டு போகுதுன்னு போது நம்ம அந்த பக்கம் நினைச்சு பார்க்கவே கூடாது. அப்படி போகாம இருந்து நம்ம வாழ்க்கை வாழணும்னா நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அததான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி 16.22 ஸ்லோகம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஏதைத்த விமுக்த கௌந்தேய தமோ துவாரைஸ்ய திபுர் நரஹ ஆஸ்ரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இந்த 3 பாதையும் நமக்கு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் விடல, நல்ல டெஸ்டினேஷன் கொடுக்கல, ஆபத்துல கொண்டு போய் விடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுணர்வுக்கு தன்னோட ஆத்ம நிலைப்பாட்டுல இருந்து நம்ம செயல்கள் செய்யணும் இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வு அந்த மாதிரி ஆத்மாக்கு ஆத்ம நிலையில இருந்து செயல்களை செஞ்சு அனுகூலமான செயல்கள் என்னது பக்தி இல்லைங்களா? எல்லாரையும் சமமா பாக்குறது, எல்லாத்தையும் அன்பா இருக்கிறது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து தன்னுணர்வு நிலை பெற்றவங்களோட இயல்பா இருக்கு. அப்ப அந்த மாதிரி அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, பகவானை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அடைஞ்சிடுறாங்க. அதுதான் ஆத்மாவோட இலக்கு இல்லைங்களா? இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்ம நித்தியமான பகவான் லோகத்தை அடைஞ்சு பக்தி பண்ணணும். அப்ப அந்த இலக்கை நம்ம அடைஞ்சிடுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 16.23 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்திராணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। शास्त्र विधिम् उत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நம்மளோட சாஸ்திரம் வழிகாட்டி நம்மளோட ஆத்தாரம் அடையாளம் அதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், சரி தவறு தர்மம் அதர்மம் பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம வந்து அதுதான் நமக்கு அந்த தர்மம் அதர்மத்தெல்லாம் நமக்கு விலக்கி கொடுக்குது, தெரிஞ்சு அதாவது என்னன்றது தெரிய வைக்குது இல்லைங்களா? எப்படி நம்ம பக்தி பண்ணணும், எப்படி பகவான் அறியணும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா மனம் போன போக்குல நம்ம செயல்கள் பண்ணோம், நாலேஜே இல்லாம நம்ம செயல்களை பண்ணோம்னா அது நம்மளுக்கு என்னத்தை கொடுக்காது, பக்குவத்தை கொடுக்காது, சுகம் சந்தோஷத்தை கிடைக்காது இல்லைங்களா? ஆனா எல்லாம் என்ன நினைப்பாங்க, சந்தோஷமா இருக்கணும், அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு. ஆனா சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்காம நம்மளுக்கு அமைதிய சந்தோஷமும் கிடைக்காது, பக்தி இல்லாம கிடைக்காது, பரம இலக்கு பகவானையும் அடைய முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.24 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்ய விவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இகார்ஹசி. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள முடியும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப நம்மளோட கடமை என்ன, கடமை எது இல்லை அப்படின்ற நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டு சாஸ்திரத்தின் துணையோட நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது படிப்படியா ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்கள் நம்மளுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சாஸ்திரம் ரொம்பவே முக்கியம். அதன்படி நம்ம என்ன பண்ணணும், நம்ம செயல் பண்ணணும். அப்ப நமக்கு தெரியணுமே பகவத்கீதை பாகவதம்லாம் யார் நம்மளுக்கு கரெக்டா கைட் பண்ணுவாங்க, கரெக்டா அந்த பாதையில அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க நம்மளை சுத்தி, குரு அப்புறம் வந்துட்டு சிலவங்க தன்னிய பகவான் கடவுள் அப்படின்லாம் சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் நம்ம வந்து அப்படியே நம்பி நம்ம வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணலாமான்னா பகவான் யாருக்கு உபதேசம் பண்ணாங்களோ அந்த பரம்பரையில இருந்து நம்ம கேட்கும் போதுதான் சரியான மார்க்கத்துல நம்மளால போக முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா பரம்பரையோட இணைஞ்சு நம்மளோட கடமை என்ன கடமை இல்லாதது என்ன அப்படின்றது நல்லபடியா தெரிஞ்சு நம்ம சரியான பாதையில செயல்பட்டு பகவானை அடையணும். கிருஷ்ணர் ராமர் இந்த ரெண்டுமே பகவானோட அவதாரம் இல்லைங்களா? அவங்கதான் வேதத்தையே கொடுத்தவங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, குரு மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறாங்க. எதுக்கு, அவங்களாம் வேதத்தை கொடுத்தது. அப்ப ஏன் அவங்க குருகுலம் போறாங்க? ராமரா இருக்கும்போது வசிஷ்டர்ட்டு, கிருஷ்ணா இருக்கும்போது சாந்தி பண்ணிட்டு ஏன் போறாங்க? நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கணும், நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இல்லைங்களா? அப்ப நம்மளும் பரம்பரையில நல்லபடியா கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம
எது கடமை இல்லை. ஏன்னா கடமை இது தெரியலன்னா நம்ம மனம் போன போக்குல வாழ்க்கைய வாழ்ந்து நம்ம கவலையும் துக்கமும் ஏக்கமும் இதுக்கு முன்னாடி பார்த்தோமே அவ்வளவு அனர்த்தங்கள் பகவானே அடைய முடியாது. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம மாட்டிப்போம் இல்லைங்களா? அசுர இனத்திலே பிறப்பி இருப்போம். அப்ப இந்த மாதிரி விஷயத்துல நம்மள விடுவிச்சுக்கணும்னா நம்மளுக்கு அவசியம் சாஸ்திரம் தெரியணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இங்க ஒரு பிக்சர் இருக்கு இல்லைங்களா? இதுதான் வந்து என்ன அப்படின்னா நம்ம ஒரு மனுஷனோட இந்த ஜடோலக வாழ்க்கை நம்மளோட நிலைப்பாட்டை குறிக்குது. இந்த மனிதன் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு இதுல ஒரு கிளையில தொங்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட முழு கவனமும் எங்க இருக்குன்னா இந்த தேன்கூடு மேலேயே இருக்கு இல்லைங்களா? இந்த தேன்கூட்டுல இருந்து என்ன ஆகுது, தேன் துளிகள் சொட்டுது கீழே. அதை வந்து சுவைக்கணும்ன்ற எண்ணத்திலேயே அவங்க கவனம் முழுக்க இருக்கு. அந்த சில தேன் துளிகள் அவங்களால சுவைக்க முடியும், சில தேன் துளிகளை அவங்களால சுவைக்க முடியாது இல்லைங்களா? அப்ப சுத்தி என்ன பண்ணுது, தேன் கூடுகிட்ட போனாலே என்ன பண்ணும், தேனீகள்லாம் வந்து கடிக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கடிச்சுக்கிட்டும் இருக்கவங்கள. அப்புறம் இந்த 2 எலி, கருப்பு எலி வெள்ளை எலி அப்படின்னு 2 எலி இருக்கு. அது 2 என்ன பண்ணுது, இந்த கிளைய அரிச்சுக்கிட்டே வருது அப்படின்றத பாக்குறோம். இந்த யானை என்ன பண்ணுது, இந்த மரத்தை வேரோட அசைச்சு பாக்குது. கீழே இந்த நாகங்கள்லாம் நிறைஞ்ச விஷமான இந்த கோலம் இருக்கு சரிங்களா? இங்க பகவான் இருக்காங்க, கையை நீட்டுறாங்க. அதுதான் இதேதான் நம்மளோட நிலைமையும். நம்ம என்ன பண்றோம், இந்த 2 எலி இருக்குல்ல, இதான் ஒரு இரவு பகல் அப்படின்ற கணக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒரு இரவு பகல் போகுதுனால என்ன ஆகுது, நம்ம மரணத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம் தான் அர்த்தம். என்னைக்கோ ஒரு கிளை இந்த கிளை என்ன ஆகும், முறிஞ்சு கீழே விழ போகுது. இந்த எலி என்ன பண்ணுது, அரிச்சிட்டு இருக்கு. ஆனா நம்ம கவனம் எல்லாம் எங்க இருக்கு, நான் இங்கேதான் நித்தியமா இருந்து இந்த தேன் துளியை தான் சுவைச்சுக்கிட்டே இருக்க போறேன்ற மாதிரி கவனம் முழுக்க இந்த தேன் கூட்டு மேலே இருக்கு. ஆனா சிலதை சுவைக்கிறோம், சிலதை சுவைக்க முடியாம சிரமப்படுறோம். அப்ப இந்த தேனீகள்லாம் கொட்டுது. அதுதான் இந்த ஜட வாழ்க்கை துன்பங்கள். அத்தியாத்மா, அதிபூத்த, அதி தெய்வான்னு பார்த்தோம் இல்லைங்களா? நம்மளாலேயே நமக்கு வர கஷ்டம், பிறரால் வர கஷ்டம். தேவர்கள் நம்ம சரிவர தர்மத்தை ஃபாலோ பண்ணலாம், தேவர்கள் அனுகிரகம் பண்ண மாட்டாங்க. அப்ப நம்ம அதுவும் நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணோம், அதர்மம் பண்ணோம்னா தேவர்களால் நமக்கு என்ன ஆகும், கஷ்டங்கள் தான் வரும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள், இந்த மாதிரி உள்ள கஷ்டங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுது, பாதிக்குது. ஆனாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு என்ன பண்றோம், இந்த கொஞ்சம் ஆசைகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்ப நம்ம செய்யற கர்மமும் என்ன பண்ணுது, இந்த மரத்தை வேரோட அசைக்குது. நம்ம வாழ்க்கையில நிறைய சேலஞ்சிங் அந்த டைம்லாம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுக்கு ஆட்டம் கொடுக்குது. இப்போ இந்த மனிதன் என்ன பண்ணாங்க, இந்த கிளை முறிஞ்சு வந்துச்சுன்னா இந்த பிறப்பு இறப்பு கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த பிறப்பு இறப்பு சூழ்ச்சிலேயே மறுபடியும் வீழ்ச்சி அடையிறாங்கன்றத பாக்குறோம். இப்ப நடுவுல நமக்கு கிடைக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அதுவும் நம்ம எல்லாரும் இப்ப பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு இந்த சுக்ருத்தினால பகவானோட அனுகிரகத்தால் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒரு பரம்பரையோட கைடன்ஸ் மூலம் நமக்கு நாலேஜ், எது சரி தவறுன்னு தெரிஞ்சுக்கிற அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அப்ப பகவான் என்ன பண்ணாங்க, கையை கொடுக்குறாங்க. இவ்வளோ கஷ்டமும் சிரமமும் எதுக்கு படுற, இது உனக்கு வேண்டாத விஷயம், நீ என்கிட்ட வா, நான் உன்னைய ஏத்துக்கிறேன், பக்தி பண்ணி என்கிட்ட வா அப்படின்னு ஆசையோட கூப்பிடுறாங்க. அப்ப அந்த கை கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுதான் என்னது, பரம்பரை ஆச்சாரியர்கள் குரு மூலியமா. நமக்கு இப்ப பகவான் நேரடியா வந்து நம்மள வா அப்படின்னு சொன்னா நம்ம உடனே போயிடலாம். ஆனா இப்ப பகவான் கலியுகத்துல அவதாரம் கிடையாது இல்லைங்களா? கல்கிய கடைசியில வந்து அதுவும் அழிக்கிறதுக்கு தான் வருவாங்க. அப்படின்னும் போது இப்ப நமக்கு எப்படி அந்த கை கொடுக்குறாங்க, எதன் மூலியமா, கிரந்தங்கள் மூலியமா, பகவத்கீதை மூலியமா, பாகவதம் மூலியமா. அதை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு ஆச்சாரியர்கள் வேணும் குரு மூலியமா. நமக்கு என்ன சொல்றாங்க, என்கிட்ட பக்தி பண்ணி என்கிட்ட வா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மனிதன் என்ன பண்ணணும், கைய பகவான் கிட்ட கொடுத்து பகவான் கிட்ட அடைஞ்சணும், இந்த சிரமங்கள் எதுவும் கிடையாது. இதை கவனிக்காம மறுபடியும் இந்த ஜட விஷயங்களே பிரதானம் நினைச்சு கிடைக்கிற கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவிக்கும் போதே இவ்வளவு கஷ்டங்கள் எப்படி இருந்தாலும் கீழே விழுந்து மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சியில வேற வரப்போறோம். அப்படின்னும் போது இதுலயே கவனம் இருந்தது அப்படின்னா மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டத்திலே இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சியிலே தங்கிடுவாங்க. ஒரு ஆத்மாவுக்கு கஷ்டம்ன்றது என்னன்னா இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சியில பக்தி இல்லாம இருக்கிறது தான். அதே ஒரு ஆத்மாவுக்கு சந்தோஷம்னா என்னன்னா, எந்த உலகத்துல இருந்தாலும் சரி பகவானுக்கு பக்தி பண்ணா அதுல அலாதி இன்பம், அந்த ஆத்மாவோட பரமானந்த நிலை அவங்களால உணர முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா இவ்வளவு சுக்ருத்தி, இவ்வளவு கிட்டக்க வர வந்துட்டோம், பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம பகவானை நெருங்கிட்டோம்னு அர்த்தம். அப்படின்னு நம்ம அவசியம் நல்லபடியா பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படின்ற வேண்டுதலோட பகவான்கிட்டயும் பரம்பரைகிட்டையும் வேண்டிட்டு நம்ம இன்னைக்கான அத்தியாயத்தை முடிச்சிடுவோம். நாளைக்கு நம்ம 17வது அத்தியாயத்துல நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். துர்கா மாதாஜி பலஸ்ருதி சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे
दैवसुर सम्पत्ति योगो नाम अथ षोडशोऽध्यायः। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம 16வது அத்தியாயம் தெய்வீக அசுர இயல்புகள் பார்த்தோம். நாளைக்கு நம்ம 17வது அத்தியாயத்துல நம்ம பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபேஷு மனமனமஹ அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ண.